கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஐட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கசாயம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா இஞ்சி, ஒரு பீஸ் இஞ்சி, சிறிதளவு பூண்டு பார்த்திங்கன்னா 3 பூண்டு, அதுக்கப்புறம் ஓமம். இது கடையில் விற்கும் ஓமம்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. ஓமம், அதுக்கப்புறம் மிளகு 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதை தூள் பண்ணி வச்சிருக்கிறேன் மிளகு நான். அதுக்கப்புறம் 1.5 கிளாஸ் தண்ணி. அப்புறம் தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா தேன். இதில் 2 ஸ்பூன் தேன் லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி செய்யலான்ட்டு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ தண்ணி பாத்திரத்தில் எடுத்து வச்சிட்டோம். தண்ணி நல்லா பபிள்ஸ் வருது. அதில் நிறமும் கொஞ்சம் மாறி இருக்கு. இதில் நம்ம பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இஞ்சி போடுறோம். இஞ்சி ஆட் பண்ணுறோம். இது பாடி குளிர்ச்சியாக இருந்ததுன்னா இது பாடி டெம்பரேச்சர் லெவலாக வச்சுருக்கோம். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ பூண்டு 3 பூண்டு எடுத்தால் இதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஓமம். இது சளி தொல்லைலாம் இருந்ததுன்னா இதெல்லாம் கரெக்டாக இதுவாக இருக்கும். மிளகும் ஆட் பண்ணிடுறேன். நல்லா கொதிக்கிட்டோம். இது கொதிச்ச உடனே இறக்கும் போது நம்ம ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டோம். கலர் வரும். கலர் சேஞ்ச் ஆகும். இப்போ நல்லா கொதிச்சிச்சு, நிறமும் மாறிடுச்சு. வேறு பாத்திரத்தில் இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம், வடிகட்டிடலாம். வேறு பாத்திரம் எடுத்து அதில் வடிகட்டுறது எடுத்து வடிகட்டிடுங்க. ஹெல்த் ட்ரிங்க் இது பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸு அந்த மாதிரி ட்ரை பண்ணுறத விட இந்த மாதிரி பண்ணலாம். இப்போ இறக்குனோடனே 2 ஸ்பூன் ஹனி சேர்த்துக்கோங்க. இது பாருங்க, லயன் ஹனி சேர்த்துக்கினு இப்போ குழந்தைங்களுக்கு தேவைன்னா நீங்கள் குழந்தைங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சர்க்கரை கூட ஆட் பண்ணி கொடுக்கலாம். இந்த டேஸ்ட்டு குழந்தைங்களுக்கு பிடிக்கலன்னா. இந்த கட்டாயத்தில் உள்ள நன்மைகள், சளி தொல்லை இருந்தாலும் உடம்பு குளிர்ச்சியாக இருந்தாலும் சரிப்படும். உடல் அசதியாக இருந்தாலும் கை கால் வலி இருந்தாலும் இது சரியாகும். இந்த கஷாயம் செய்யலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், கஷாயம் ஃபினிஷ்ட். கூகுள் ராஜ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.